டிரான்ஸ்ஃபார்மர் ஸ்பீக்கர் வந்து நான் கரெக்டாக தான் கொடுத்துருக்கேன். ஆனால் வந்து டிரான்ஸ்ஃபார்மர் ஹீட் ஆகிட்டே இருக்குது. அதே மாதிரி நான் ஆம்பிளிஃபையர் வந்து நான் ரன் பண்ணவே இல்லை. வால்யூம் கண்ட்ரோல் வந்து நான் சும்மா தான் வச்சுருக்கேன். ஆனாலும் வந்து பவர் ஆம்பிளிஃபையர் போர்டு வந்து ஹீட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எதிர்பார்த்துட்ருப்பீங்க. அதுக்குண்டான ரீசன் தான் இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாகவே பார்க்கலாம். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜ் ஆடியோஸ். நாம் வந்து ஏன் வந்து டிரான்ஸ்ஃபார்மர் ஹீட் ஆகுது அப்படிங்கிறது உன்னோட மெயின் ரீசன் வந்து நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஏன் வந்து டிரான்ஸ்ஃபார்மர் ஹீட் ஆகுது அப்படின்னா, நம்ம ஒரு டிசைன் பண்ண ஆம்பிளிஃபையர் வந்து ஒரு 200 வாட்ஸ் இருக்குது அப்படின்னா 100 + 100 வாட்ஸ் இருக்குது அப்படின்னா இது வந்து நம்மளுக்கு 200 வாட்ஸ் வந்து நீங்கள் ஸ்டீரியோ ஆம்பிளிஃபையர்னு வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு 24 வந்து நீங்கள் போடுறீங்க, ஒரு 5 ஆம்ஸ் போடுறீங்க அப்படின்னா இதோடைய வாட்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 120 வாட்ஸ் தான் கிடைக்கும். அப்படி போது பார்த்திங்கன்னா நீங்கள் கொடுக்கக்கூடிய டிரான்ஸ்ஃபார்மருடைய வாட்ஸ் வந்து 120 வாட்ஸ். ஆனால் நீங்கள் வந்து பவர் ஹேண்டில் பண்ணுறது 200 வாட்ஸ். அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து டிரான்ஸ்ஃபார்மர் வந்து ஹீட் ஆகும். இதுக்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த 24 120 வாட்ஸ் இருக்கும்போது பார்த்திங்கன்னா நீங்கள் 60 வாட்ஸ் + 60 வாட்ஸ் வந்து நீங்கள் ஸ்பீக்கர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிரான்ஸ்ஃபார்மர் வந்து மொரலஸ் ஓரளவுக்கு வந்து ஹீட் ஆகாது. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் 100 + 100 வாட்ஸுக்கு வந்து நீங்கள் டிரான்ஸ்ஃபார்மர் வந்து நீங்கள் வாட்ஸ் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் 200 வாட்ஸ் நீங்கள் வந்து பவருக்கு வந்து நம்மளுக்கு ஃபார்முலா தெரியும், V/I. 200 வாட்ஸ் அப்படிங்கும்போது நீங்கள் 24 நம்மளுக்கு கரண்ட் ரேட்டிங் வந்து நம்மளுக்கு தேவை. அப்படி பார்த்தீங்கன்னா 200 + 24 போட்டிங்கன்னா உங்களுக்கு 8.33 வரும். நம்ம அப்ராக்சிமேட்டாக 8.5 ஆம்ஸ் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த கண்டிஷனில் இந்த மாதிரி கால்குலேஷனில் இந்த மாதிரி மெத்தேடில் நீங்கள் டிரான்ஸ்ஃபார்மர் சூஸ் பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் டிரான்ஸ்ஃபார்மர் வந்து உங்களுக்கு ஹீட்டு வந்து ஆகவே ஆகாது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஹம்மிங் நாய்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து நம்ம வந்து எல்லா இதுலேயுமே நம்ம ஃபேஸ் பண்ணியிருப்போம். என்ன அப்படின்னா, நீங்கள் வால்யூம் கண்ட்ரோல் வந்து நீங்கள் 0ல் வச்சுருப்பீங்க. ஆஃப் கண்ட்ரோலுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நாய்ஸ் வந்து ஜென்ரேட் ஆகும். அந்த நாய்ஸ் வந்து எதனால் வருது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இந்த நாய்ஸ் வந்து பார்த்தோம்னா எப்படி வந்து ஜென்ரேட் ஆகுது, நீங்கள் வந்து எல்லாமே ப்ராப்பராக கிரவுண்டும் கொடுத்துருப்பீங்க, சப்ளை வோல்டேஜும் கரெக்டாக கொடுத்துருப்பீங்க. இருந்தாலும் வந்து எனக்கு இந்த நாய்ஸ் வந்து ஜென்ரேட் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, மெயினாக வந்து டொராய்டல் டிரான்ஸ்ஃபார்மரும் நம்ம 2 டைப் ஆஃப் டிரான்ஸ்ஃபார்மர் வந்து நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். டொராய்டல் டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஸ்க்ரீனில் பார்ப்பீங்க. டொராய்டல் டிரான்ஸ்ஃபார்மரும் E&I கோர், அதாவது E-கோர் டிரான்ஸ்ஃபார்மரும் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். டொராய்டல் கோரில் வந்து பார்த்தோம்னா நம்ம மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கோர் வந்து உங்களுக்கு வெளியே தெரியாது. அது கோருக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காயில் வைண்டிங் பண்ணி அவுட்டரில் உங்களுக்கு இன்சுலேஷன் கொடுத்துருப்பாங்க. ஆனால் வந்து நம்ம இந்த டிரான்ஸ்ஃபார்மரில் E&I கோரில் டிரான்ஸ்ஃபார்மரில் வந்து பார்த்திங்கன்னா கோர் வந்து பார்த்திங்கன்னா இந்த உள்ளே இருக்கிறது, அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாகவே உங்களுக்கு ஒரு சீல்டு மாதிரி போட்டிருப்பாங்க. அந்த சீல்டும் கோரும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்றா டச் ஆகி தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இன்சுலேஷன் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்காது. இப்போ டொராய்டல் டிரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அது இன்சுலேஷனில் இருந்து நம்ம சேஸில் ஃபிட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐசோலேஷன் ஆயிரும். மேக்ஸிமம் டொராய்டல் டிரான்ஸ்ஃபார்மரில் நாய்ஸ் வரக்கு சான்சஸ் வந்து ரொம்பவே கம்மி. ஆனால் வந்து E&I கோரில் E-கோர் டிரான்ஸ்ஃபார்மர் அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம யாருமே ஐசோலேஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாகவே அந்த கோருமே உங்களுக்கு அந்த அவுட்டர் சீல்டும் வந்து பார்த்திங்கன்னா டச்சில் தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து அந்த கோருமே நம்ம பவர் சப்ளையோட கிரவுண்டும் வந்து நம்ம கிரவுண்ட் செய்வோம். அப்படி செய்யும்போது பார்த்திங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு வோல்டேஜ் ஃப்ளக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸ் வந்து ஜென்ரேட் ஆகும். அந்த மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு வீடியோவில் தெரியிருக்கேன், சின்ன சேஸை எடுத்திருக்கேன். நம்ம வந்து இப்படி சுற்றி நம்ம இப்படி வயரிங் பண்ணிகிட்டே வருவோம். இப்போ வந்து நம்ம வால்யூம் கண்ட்ரோல் கொடுப்போம். அப்போ வந்து நீங்கள் இந்த இடத்துல வந்து நீங்கள் ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க. அப்போ வந்து ஃபிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இதோடைய பாடி வந்து நம்ம ஒரு வோல்டேஜோட நம்ம கிரவுண்ட் பண்ணும்போது நம்ம இங்கேயும் இதையும் வந்து மல்டிமீட்டரில் வச்சு பார்த்திங்கன்னா உங்களுக்கு கன்டினியூட்டி வரும். அப்போ வந்து இதில் ப்ரொடியூஸ் ஆகக்கூடிய அந்த மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸ் வந்து நம்ம இப்படி வந்து நம்ம ஒயரிங் வந்து இப்படி பண்ணிட்டு கொண்டு போகும்போது அந்த ஃப்ளக்ஸ் வந்து உங்களுக்கு அந்த ஒயர் மூலிமா உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். இப்போ என்னென்னா நம்மளுடைய கரண்டோடைய பிரின்சிபல், அதாவது பிரின்சிபல் வந்து பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் கேரிங் கண்டக்டர் வந்து ஒரு மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸை வந்து கண்டக்ட் பண்ணுச்சு அப்படின்னா அதில் வந்து உங்களுக்கு ஒரு EMF உண்டாகும்னு சொல்லிவிட்டு நம்ம ஒரு ஃபிசிக்ஸில் வந்து நம்ம படிச்சிருப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் கேரிங் கண்டக்டர் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நம்ம ஒரு ஒயரில் வந்து பார்த்திங்கன்னா இதில் உருவாகக்கூடிய இந்த மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இதில் கட் ஆகும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு அந்த EMF வந்து உண்டாகும். அந்த EMF வந்து நீங்கள் வால்யூம் கண்ட்ரோல் லைன் கொடுக்கும்போது இல்லை சிக்னல் லைன்
வந்து உங்களுக்கு போகும்போது அந்த இஎம்எஃப் வந்து அந்த ஒயரில் வந்து அஃபெக்ட் ஆகும். அப்படி அஃபெக்ட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த நாய்ஸ் வந்து ஜென்ரேட் ஆகி பவர் ஆம்பிளிஃபையர் வந்து உங்களுக்கு ரன் ஆகிட்டு இருக்கும்போது அந்த நாய்ஸ் வந்து ஜென்ரேட் ஆகும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக நீங்கள் வால்யூம் வச்சுட்டு நீங்கள் கேட்கும்போது அந்த நாய்ஸ் வந்து கேட்காது. அதுவும் பாஸ் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வால்யூம் கண்ட்ரோல் வந்து ஒரு ஆஃபுக்கு மேலே ஓப்பன் பண்ணும்போது அந்த நாய்ஸ் வந்து உங்களுக்கு கேட்கும். இது எப்படி வந்து அவாய்ட் பண்ணுறது அப்படிங்கிறது வீடியோவோட கடைசியில் வந்து பார்க்கலாம். அதே மாதிரி அந்த இஎம்எஃப் வந்து க்ரியேட் ஆகிறது வந்து நம்ம இதில் வந்து ஒயர் வந்து நம்ம சுற்றியுமே வந்து நம்ம ஒயரிங் பண்ணியிருப்போம். அந்த ஒயரிங் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அது வந்து க்ளோஸ்டு சீல்டாக தான் அதை எடுத்துக்கும். க்ளோஸ்டு சீல்டு அப்படின்னா நீங்கள் ஒரு ஒயர் வந்து நீங்கள் சுற்றி வந்து ஒயரிங் பண்ணும்போது நான் கிரவுண்டு பேஸ் பண்ணி நம்ம ஒயரை வந்து நான் பண்ணும்போது அது க்ளோஸ்டு சர்க்யூட்டாக தான் எடுத்துக்கும். அப்படி நம்ம க்ளோஸ்டு சர்க்யூட்டாக எடுத்துக்கும் போது பார்த்திங்கன்னா இதில் ப்ரொடியூஸ் ஆகக்கூடிய அந்த மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸ் வந்து ஒயருக்கு வந்து கம்பல்சரி வந்து உங்களுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கும் வந்து சான்சஸ் இருக்குது. இதை வந்து எப்படி வந்து ஆசிலோஸ்கோப்பில் வந்து நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணிட்டுருக்கேன். அது முடிஞ்சால் என்னால் முடிஞ்சால் நான் அடுத்து வந்து ஆசிலோஸ்கோப்பில் இதோடைய ஃப்ளக்ஸ் வந்து எப்படி லீக்கேஜ் ஆகுது, அதை வந்து எப்படி வந்து நாய்ஸ் வந்து ஜென்ரேட் ஆகுதுங்கிறது ஆசிலோஸ்கோப் மூலிமா ஒரு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து நான் போடுறேன். அதே மாதிரி உங்களுக்கு நிறைய பேர் வந்து நம்ம வந்து ஒரு பவர் ஆம்பிளிஃபையர் வந்து நம்ம வச்சுருக்கோம். இப்போ இதே ஒரு பவர் ஆம்பிளிஃபையர்னு வைங்க, இது வந்து நீங்கள் கொடுத்துருக்கீங்க, நீங்கள் வந்து இந்த போர்டு தான் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பவர் ஆம்பிளிஃபையர் வந்து நான் நார்மலாகவே வச்சுருக்கேன். இதில் வந்து நான் ரன் பண்ணிகிட்டு இருக்கும்போது எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹீட்டிங் இஷ்யூ வந்து ப்ராப்ளம் இருக்குது. இதை வந்து பார்த்திங்கன்னா நான் எதுவுமே பண்ணல, ஆனால் வந்து சும்மா வச்சுருந்தாவே உங்களுக்கு ஹீட்டிங் இஷ்யூ வருது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்த்துக்கு வந்து இது டவுட் இருக்குது. அதே மாதிரி இது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா இந்த மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸை சொன்னேன் இல்லைங்களா, இதேமாதிரி இந்த மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸ் லைன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஃபெக்ட் பண்ணி இந்த ஒரு பீக்கில் அந்த டிரான்சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா கிலோஹெர்ட்ஸுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆசிலேஷன் வந்து பண்ணி கொடுத்துரும். அப்படிங்க பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த கிலோஹெர்ட்ஸுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த சவுண்டு வந்து நம்ம ஸ்பீக்கரால் நம்ம கேட்க முடியாது. அதே மாதிரி நம்ம மெஷர் பண்ணுறது கொஞ்சம் ரொம்ப சிரமம், நம்ம காதுனாலும் வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியாது. ஆனால் வந்து இது வந்து நம்ம ஆசிலோஸ்கோப்பில் வந்து நம்ம பார்க்க முடியும். ஆனால் வந்து இந்த ஹை ஃப்ரீக்வன்சியில் வந்து இது ஆசிலேட் ஆகிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா டிரான்சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒர்க்கிங்கில் தான் இருக்கும். நீங்கள் ஆம்பை வந்து எந்த ஒரு இன்புட் சிக்னல் வந்து நீங்கள் கொடுக்காம இருந்தாலும் இந்த ஃப்ளக்ஸு, அதாவது இந்த மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸு வந்து இதில் வந்து அஃபெக்ட் ஆகும். இதே வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூடியூப் சேனலில் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு போர்டு எடுத்து ஒரு வீடியோவோட போட்டிருப்பார். அதில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஒரு போர்டு எடுத்து இதில் கனெக்ட் பண்ணியிருப்பார். ஆனால் சும்மாவே வந்து பார்த்திங்கன்னா ஆம்பிளிஃபையர் ஹீட் ஆகுது, அதுக்குண்டான ரீசன் என்னன்னே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லியிருப்பார். அதுக்குண்டான ரீசனுமே இதுதான். என்னென்னா இந்த மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸ் வந்து உங்களுக்கு இதில் அஃபெக்ட் ஆச்சு, இந்த டிரான்சிஸ்டருக்கு வந்து ஒர்க் ஆகிட்டு இருக்கும்போது, அதாவது நார்மலாக அது வந்து ஒர்க் ஆகிட்டு இருக்கும்போது இந்த ஃப்ரீக்வன்சி வந்து இதில் அஃபெக்ட் பண்ணுச்சு அப்படின்னா இந்த டிரான்சிஸ்டர் வந்து உங்களுக்கு ஒர்க்கிங்கில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இதை எப்படி நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆம்பிளிஃபையர் வந்து நல்லா செஞ்சு முடித்ததுக்கப்புறம் நாம் வந்து ஒரு ஆஃப் வால்யூமில் ஒரு ½ நீங்கள் எந்த ஒரு இன்புட்டுமே கொடுக்காம ½ நீங்கள் ரன் பண்ணிங்க அப்படின்னீங்கன்னா பவர் ஆம்பிளிஃபையர் வந்து உங்களுக்கு ஹீட் ஆகும். அப்படி ஹீட் ஆச்சுனாவே உங்களுக்கு வந்து அந்த ப்ராப்ளம் இருக்குதுன்னு சொல்லி ஈஸியாக நம்ம ஐடென்டிஃபிகேஷன் நம்ம பண்ணிக்கலாம். அது எப்படி அப்படின்னா நம்ம எந்த ஒரு இன்புட்டுமே நம்ம கொடுக்கக்கூடாது. கொடுக்காம ஸ்பீக்கர் லைனுமே நீங்கள் கொடுக்கலாம், இல்லைன்னா கொடுக்காம கூட நம்ம செக் பண்ணலாம். வெறும் ஆம்பை மட்டும் ஆன் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்து பவர் ஆம்பிளிஃபையர் வந்து ஹீட்டாக தான் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஹீட் வந்து எந்த ஒரு இன்புட்டுமே கொடுக்காத இடத்துல பவர் சப்ளை மட்டும் கொடுத்துட்டு யூஸ் பண்ணிங்கன்னா பவர் ஆம்பிளிஃபையர் வந்து ஹீட் ஆகக்கூடாது. அப்படி ஆகுச்சு அப்படின்னா இந்த மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த பவர் டிரான்சிஸ்டர் வந்து அஃபெக்ட் பண்ணியிருக்குதுங்கிறது அர்த்தம். இதை வந்து நம்ம எப்படி வந்து நம்ம அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் பார்த்தோம்னா, நாம் இந்த மாதிரி நம்ம இஎன்டி கோர் டிரான்ஸ்ஃபார்மர் இருந்துச்சு அப்படின்னா இது வந்து நம்ம சீல்டாக வந்து நம்ம ஐசோலேஷன் நம்ம பண்ணணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கீழே ஒரு சீட் மாதிரி வச்சு கூட நம்ம ஐசோலேஷன் பண்ணலாம். இப்படி ஒரு சீட் இருக்குது, நான் சும்மா வைக்கிறேன், இப்படி ஒரு சீட்டு கூட வச்சு கூட நம்ம ஐசோலேஷன் பண்ணிக்கலாம். என்னென்னா இந்த பாடியுமே இந்த கேபினெட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிரான்ஸ்ஃபார்மருடைய கோருமே இந்த கேபினெட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா டச் ஆகாத மாதிரி நம்ம பண்ணணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மோட்டார் வைண்டிங் பண்ணக்கூடிய அந்த சீட்டு கூட நீங்கள் வச்சு கூட நம்ம பண்ணலாம். அப்படி இல்லைனாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புஷ் இருக்குது, அது எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி புஷ் வந்து பார்த்திங்கன்னா நான் இது வந்து ஒரு ஸ்டெபிளைசர்லேருந்து எடுத்தேன். இந்த ஸ்டெபிளைசரில் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது, போட்டிருக்காங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கீழே வச்சு டைட் பண்ணிவிட்டு மேலேயும் வந்து நீங்கள் சீல்டு வச்சு போட்டிங்கன்னா இந்த பிளாஸ்டிக் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐசோலேஷன் ஆயிரும். நீங்கள் ஈஸியாக வந்து நெட்டு போட்டு டைட் பண்ணிடலாம். அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிரான்ஸ்ஃபார்மர் வந்து பார்த்திங்கன்னா ஐசோலேஷன் ஆயிரும். அப்படி இல்லை அப்படின்னாலும்
இந்த டிரான்ஸ்ஃபார்மரை நீங்கள் ஒரு மைக்கா சீட்டில் கூட மாட்டிட்டு ஒரு ஸ்பேசர் வச்சு கூட நீங்கள் ஸ்க்ரூ போட்டு ட்ரில் பண்ணி கூட மாட்டலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த நாய்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான மெத்தேடில் தான் வந்து நம்ம ஐசோலேஷன் வந்து நம்ம பண்ண முடியும். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து நான் எல்லாமே கரெக்டாக கொடுத்துருக்கேன், ஆனால் வந்து பவர் ஆம்பிளிஃபையர் ஹீட் ஆகுது, எல்லாமே கரெக்டாக இருக்குது ஆனால் ஹம்மிங் நாய்ஸ் வருது அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரீசன் வந்து இதுதான். முடிஞ்சால் நான் இந்த ஆசிலோஸ்கோப்பில் இந்த சிக்னல் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நான் அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு மேக் பண்ணி போடுறேன். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா 80s 70s 90ஸ்லாம் வந்து டெக்னீஷியனே இருந்தீங்க வந்து பார்த்திங்கன்னா கேசட் பிளேயர் ஒன்று வந்து அசம்பிள் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் செட்டு அசம்பிள் பண்ணும்போது கேசட் செட்டில் இப்போ எல்லாமே ஃபிட் பண்ணிவிட்டு அந்த எஃப்எல்டி மெக்கானிசம் அந்த போர்டெல்லாம் ஃபிட் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக தான் அந்த ட்ரான்ஸ்ஃபார்மர் ஃபிட் பண்ணுவாங்க. அது ஃபிட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா எப்படி ஃபிட் பண்ணுவாங்கன்னா இப்படி நேராக அதை லைனில் கொடுத்துட்டு இப்படி வச்சு செக் பண்ணிட்டு இருப்பாங்க, ரொட்டேட் பண்ணிட்டு வருவாங்க. அது ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஹம்மிங் நாய்ஸ் வந்து வராது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணி வைக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த நாய்ஸ் வந்து க்ரியேட் ஆகாது. ஏன்னா அந்த மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைரெக்ஷனில் வந்து இருக்கும். அந்த டைரெக்ஷன் வந்து அது வந்து அஃபெக்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்காக இந்த மெத்தட் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. இது ஒரு சிலர் வந்து தெரியும், ஒரு சிலருக்கு வந்து இந்த மெத்தட் வந்து தெரியாது. இப்போ புதுசாக டெக்னீஷியன் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த மெத்தட் வந்து பண்ணுவாங்கங்கிறது வந்து தெரியாது. பழைய மெக்கானிசம் அதாவது இருக்கக்கூடிய செட்லாம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரான்ஸ்ஃபார்மர் பார்த்திங்கன்னா இந்த டைரெக்ஷனில் கிராஸாக தான் மாட்டி வச்சுருப்பாங்க. அதுக்கு உண்டான ரீசன் வந்து இதுதான். அந்த கோருமே அந்த கோரில் இருக்கக்கூடிய அந்த ஃப்ளக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பாடியில் ஆகி அந்த பாடி வந்து பார்த்திங்கன்னா அதாவது அந்த ஜேஸில் இருக்கக்கூடிய அந்த லைன்ஸ் மூலமாக அந்த மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸ் வந்து அஃபெக்ட் பண்ணுறதுனால உங்களுக்கு அந்த நாய்ஸ் வந்து க்ரியேட் பண்ணி உங்களுக்கு வந்து ஹம்மிங் வந்து உங்களுக்கு க்ரியேட் ஆகும். இதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் 4440 ஐசிலையுமே அந்த ஹெட்பிரி போர்ட்லேயுமே வந்து நீங்கள் அதிகமாக வந்து பார்த்துருக்க முடியும். அதுக்குண்டான ரீசனும் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஏஎஃப் ஆம்பிளிஃபையர் ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாய்ஸ் வந்து ஈஸியாக பிக் பண்ணிடும். எஸ்டிகே ஐசியாக இருந்தாலும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எஸ்டிகே ஐசியுமே ஏஎஃப் ஆம்பிளிஃபையர் தான். அதுவுமே பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து உங்களுக்கு வந்து நாய்ஸ் வந்து பிக்கப் பண்ணணும். அதாவது கரெக்டாக ப்ராப்பராக வயரிங் பண்ணியிருந்தால் மட்டும்தான் அந்த நாய்ஸ் வந்து நம்ம இது பண்ண முடியும். அதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரான்ஸ்ஃபார்மரை ஐசோலேஷன் மெத்தடில் வந்து நம்ம பண்ணலாம். அந்த ஐசோலேஷன் பற்றி வந்து நம்ம இப்போ பார்த்தோம். ஸோ நம்ம சீட்டு மாதிரியோ இல்லை அந்த புஷ் மாதிரியோ வச்சு கூட நம்ம அசம்பிள் பண்ணி அந்த நாய்ஸ் வந்து நம்ம ரெடியூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த தகவல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இதே மாதிரியான அடுத்த ஒரு புது வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோக்குண்டான கமெண்ட்ஸ் வந்து கீழே தெரியுங்க. முடிஞ்ச வரைக்கும் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.